Hey guys, myself Prankster Rahul. சரியான தலைகாணியில் படுக்கலன்னா ஐ வில் கெட் பெயின் ஓவர் ஹியர். என்னால் முடியல. எஸ், பெயின் வந்து டாக்டர் சீரியஸ்லி எனக்கு தெரிஞ்சுக்கிறது 6 மாசமா நான் சில டாக்டர்ஸ் கிட்ட கூட போயிருக்கேன். பட் எனக்கு இந்த பெயின் சர்வைக்கல் ஸ்பான்டிலைட்டிஸ் பெயின் இருக்கு. இவ்வளோ பெருசாக அவங்க பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணல. இந்த 2 தம் ஃபிங்கர் வச்சு நல்ல ஒரு ப்ரெஷர் கொடுத்தாரு. அந்த அந்த நாள் நான் வந்து எப்படின்னா அவர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐ வாஸ் லைக் டெட். அவ்வளோ பெயின், என்னால் முடியல, ரொம்ப இரிட்டேஷன் ஆகுது. அவர் விரல வச்சு ஒரு 1/2 hour சம்திங் பண்ணார். தலை அப்படி திருப்புறாரு. சவுண்ட் எனக்கு முதுகுலேருந்து இவ்வளோ சவுண்ட் வருமா எனக்கே தெரியல. So my God. How was it? Seriously very fine. See, பண்ணி 2 days ஆச்சு. பட் ரைட் நவ் ஐம் வெரி ஹாப்பி. எனக்கு அந்த தூக்கத்தில் பிரச்சனை இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ சூப்பர். ஷூட்டிங் போயிட்டு வரவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Please. Really guys, so nice.